வணக்கங்க. நான் உங்கள் பிரதீப், பிஎம்ஆர் பேர்ட்ஸ் ஃபார்ம் சிறுமுகை. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கோக்கிலேண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இந்த எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் பார்க் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மேட்டுப்பாளையத்தில் தான் இருக்குது. அதாவது மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி போகிற வழியில் பிளாக் தண்டருக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குங்க. இங்கே வந்து பேர்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, இக்வானா அப்புறம் நிறையா எக்ஸாட்டிக் ஸ்பீசிஸ் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. வாங்க இங்கே போய் என்னென்னலாம் வச்சுருக்காங்கங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ட்ரி ஆன உடனே நமக்கு இந்த பேர்ட்ஸுக்கெல்லாம் ஃபீட் பண்ணுறதுக்காக ஒரு பிளேட்டில் அதுக்கு உண்டான ஃபீடு கொடுக்குறாங்க. அதில் என்னென்னலாம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சூரியகாந்தி விதையும் மக்காச்சோளமும் இருந்துச்சு. இது வாங்கி உள்ளே என்ட்ரி ஆன உடனே சன்கானியூர் வந்து நம்ம மேலே உட்காந்துருச்சு இந்த ஃபீடை சாப்பிட்றதுக்கு. இது வந்து ஒரு கார்டன் எஃபெக்டில் இருக்குது இந்த ஏரியா பாருங்கள். இதில் சன்கானியூர் மட்டும்தான் விட்டுருக்காங்க, கூட வந்து டைமண்டோவும் விட்டுருக்காங்க. இதை பார்க்குறக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த அட்மாஸ்பியரு. கீழே பார்த்திங்கன்னா இந்த லானு, சைடில் வந்து ஒரு ஃபவுண்டெயினு இதெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஃபவுண்டெயின்லேருந்து விழுகிற அந்த சத்தம் ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சன்கன்யூர் மட்டும்தான் இங்கே இருக்குது. இந்த சன்கன்யூரை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு சவுத் அமெரிக்கன் பேர்டுங்க. நார்த் ஈஸ்ட் ஏஷியாவில் சவுத் அமெரிக்கன் பேர்டுங்க. இது வந்து ஒரு 12 இன்ச்சு வளரக்கூடிய ஒரு பேர்டுங்க. 110 கிராம் வெயிட் வரும். 15லேருந்து 30 வருஷம் வந்து இதோட ஆயுள் காலம். இதை வீட்டில் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் யோசனை பண்ணிவிட்டு வாங்குங்க. ஏன்னா இது ரொம்ப சத்தம் கொடுக்கக்கூடிய பேர்டு, ரொம்ப நாய்ஸி பேர்டு. இதோட சத்தம் பார்த்திங்கன்னா 120 டெசிமலுக்கு மேலேயே இருக்குங்க. இதை வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் கன்யூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வீட்டில் வளர்க்குறவங்க ஒரு ப்ரீடர்கிட்ட போய் வாங்குங்க. அதுவும் பார்த்து வாங்குங்க. ஏன்னா ஜாண்டே கன்யூரும் சன் கன்யூரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே போய் அதோட பேரண்ட்டை பார்த்து அப்புறமா வாங்குங்க. என்னோடய அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சன் கன்யூர் வாங்கும்போது செமி அடல்ட்டாக வாங்குங்க. சிக்கோ அடல்ட்டோ வாங்காதீங்க. ஏன்னா அடல்ட்டு வாங்கினீங்கன்னா அது நம்மக்கிட்ட வந்து செட் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. இது வந்து டைமண்ட் டோவு. இது ஒரு அழகான பேர்டு தான், சின்ன பேர்டு. இதையும் இந்த இதில் விட்டுருக்காங்க பாருங்கள். அங்கே இங்கேயும் போகுது. ஒரு நேச்சுரலாக ஒரு மரம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்த செக்மெண்ட்டுக்கு போகிறோம். அங்கே போனோம்னா ரெட் லோரிக்கட்டு இருக்குது பாருங்கள், அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்ருக்கு. இவங்க வந்து அங்கே போனோன்னே நமக்கு ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டாங்க, மிக்சட் ஃப்ரூட்ஸ் ஒரு பிளேட்டில் போட்டு. அதை வாங்கி உள்ளே என்ட்ரி ஆனோம், வந்து பிளேட்டு மேலே உட்காந்துக்குச்சு இந்த பேர்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு. இந்த ரெட் லோரிக்கிட்டு, இந்த ரெட் லோரிக்கிட்டு வந்து ரொம்ப சைனிங்காக இருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெல்வெட் ஃபீல் வரும் இதை தொட்டு பார்த்தோம்னா. அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த பேர்டு பாருங்கள். அதே இதுக்குள்ளே பாருங்கள், இந்த கினி பிக்கு விட்டுருக்காங்க, கூட ரேபிட்டும் விட்டுருக்காங்க. இந்த கினி பிக்கு இது சாப்பிட்றதுக்கு கொரியாண்டர் லீஃபு போட்டிருக்காங்க, அதை தான் சாப்பிட்டுட்ருக்குது இந்த கினி பிக்கு. கூட வந்து ஒரு ரேபிட் இருக்குது. அந்த ரேபிட் பார்த்திங்கன்னா ஒரு பொமேரியன் நாய் சைஸில் இருக்குது. அப்படியே ஒரு சில்கி ஃபீலு, அதோட ஃபெதரு ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து எல்லா வெரைட்டி ஆஃப் கினி பிக்ஸு இதில் இருக்குது பாருங்கள். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2000லேருந்தே ஸ்டார்ட் ஆகும், அப் டு 10,000 வரைக்கும் இருக்குங்க. இப்போ வீட்டில் எல்லாமே இந்த மாதிரி கினி பிக்கு தான் வாங்கி வளர்த்துறாங்க குழந்தைங்களுக்கு. இப்போ எல்லாமே இதுதான் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. வெளியே வந்துட்டோம், மறுபடியும் வந்து ரெட் லோரிக்கிட்டு பார்த்துட்ருக்கு எங்களை. மறுபடியும் வந்து கூப்பிடுவோனான்ட்டு கூப்பிட்டேன், மறுபடியும் வருது பாருங்கள். வந்து எப்படி நம்ம மேலே ஏறுதுங்கிறத பாருங்கள். இது நம்ம என்ட்ரி ஆனோன்னா நம்ம நல்லா ஃப்ரெண்டியாக நம்ம கூட பழக ஆரம்பிச்சிருச்சு இந்த ரெட் லோரிக்கிட்டு. இதை வந்து முல்கான ரெட் லோரின்னு சொல்லுவாங்க. நான் ரெட் லோரின்னு தான் சொல்லுவேன். இதை பாருங்கள், மேலே ஏறிடுச்சு. வெளியே வந்தோடனே மறுபடியும் அப்படியே நம்ம இந்த ரிங்கெல்லாம் கடிக்குது, டிஷர்ட்டை கடிக்குதுன்னா அடுத்து உள்ளே வந்தோம். அங்கே வந்து ஒரு காலனி செட்டப்பில் ஃபின்ச்சஸ் எல்லாம் விட்டுருக்காங்க.
அந்த அந்த கதை இதுலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டிராயிங் வரைஞ்சிருக்காங்க அந்த செவுத்தில், அந்த வாலில். அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு இதாக காமிக்குது வீடியோக்கு. எல்லா வெரைட்டி ஆஃப் ஃபின்ச்சஸும் இங்கே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு. ஒரு ஆர்டிஃபிஷியல் மரத்தை இங்கே நட்ட வச்சுருக்காங்க. அங்கே தான் அதில் உட்காண்ட்ருக்கு அந்த ஸ்டெம்மில். பின்னாடி பார்க்கும்போது ஒரு ஃபாரஸ்ட் எஃபெக்டில் இருக்குது அந்த பெயிண்டிங்கு. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. சின்ன பேர்டு தான். இதில் வந்து எல்லா வெரைட்டி ஆஃப் ஃபின்ச்சஸ் இருக்குங்க. ஜாவா ஃபின்ச்சஸ் விட்டுருக்காங்க, ஜாவா விட்டுருக்காங்க, தென் அல்பினோ ஜாவா, நிறைய பாருங்கள் அங்கங்கே நிறையா இருக்குங்க. ஒரு குப்பை மாதிரி இருக்குது. வெளியே வந்துட்டோம். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காண்ட்ருக்கு. இதுக்கு பேர் ஃபெரட்டுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க, கீரிப்புள்ள தான். இது 24 மணி நேரத்தில் 16 மணி நேரம் தூங்கிட்டே தான் இருக்கும். அதனால் வீட்டில் எல்லோரும் வச்சு வளர்த்துவாங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதவங்க வளர்த்துவாங்க. இதைய வீட்டில் வளர்த்தக்கூடிய ஒரு இது அனிமல் தான் இது. அடுத்த செக்மெண்ட்டு எக்ஸாட்டிக் ஸ்பீசிஸ் இருக்கக்கூடிய இதில் என்ட்ரி ஆகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, பால் பைத்தான்னு சொல்லக்கூடிய ஸ்னேக்ஸ் வச்சுருக்காங்க. இது அல்பினோ பைத்தான் கண்ணாடி கூண்டில் வச்சுருக்காங்க. இது ஒரு வகையான பால் பைத்தான் தான். ஒரு தூங்கிட்டுருக்கு. இதையும் வீட்டில் வளர்த்துவாங்க, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது விஷம் கிடையாது, கடிக்காது. வீக்லி ஒன்ஸு ஃபீடு பண்ணால் போதும். ஒரு எலியை பிடிச்சி போட்டிங்கன்னா அது வாட்டுக்கு சாப்பிட்டு அது வாட்டுக்கு தூங்கிட்டே இருக்கும். நல்லா ஒரு ஃபெதர் டச்சில் இருக்கும். தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதோட இது பாருங்கள், கையில் எடுத்திருக்கேன். இது ஸ்மைலின்னு சொல்கிறாங்க, அதுக்கு பேர் ஸ்மைலி பைத்தான்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு லீகல் எக்ஸாட்டிக் பெட்டு தாங்க, ரெஜிஸ்டர்டு பெட்டு தான். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15,000லேருந்து 35,000 வரைக்கும் வரும். அப்புறம் ரொம்ப பெருசாலாம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் அந்த அளவுக்கும் போகுங்க. ரொம்ப இதுதான். இதெல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் இம்போர்ட்டடு மைஸுங்க, எலி வகைகள் அது வச்சுருக்காங்க. இதெல்லாம் 3 மாதத்துக்கு ஒருக்கா ப்ரீட் ஆகும். ரொம்ப சத்தமெல்லாம் போடாது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், கையிலேயே கொடுக்கலாம். அவங்க நல்லா பார்த்துக்குவாங்க. இதெல்லாம் தான் இப்போது மாடர்ன் ட்ரெண்டிங்கில் குழந்தைங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது. இது பேர் வந்து ரெட் ட்ராகன்னு சொல்லுவாங்க, பியர்ட் ட்ராகன்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, இது சாப்பிட்றதுக்கு மீல் வார்ம்ஸு அந்த வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சாப்பிடும். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 3 லட்சம் வரைக்கும் போகுங்க. இதில் நிறைய மியூட்டேஷன் இருக்குது, 0, ஹைப்போ 0, ஹைப்பர் ட்ரென்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டுங்க. அடுத்து வந்துட்டோம் எல்லாருக்கும் பிடிச்ச பேர்டு, ப்ளூ அண்ட் கோல்டு மெக்கா. இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் பேர்டு. 60லேருந்து 70 வருஷம் இதோட ஆயுட்காலம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடிய பேர்டு மட்டும் இல்லை, நல்ல ஒரு என்டர்டெயின் பண்ணக்கூடிய பேர்டும் கூட. நம்ம ட்ரெயின் பண்ணால் நம்ம கூட நல்லா பேசக்கூடிய பேர்டு. இது ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டு. இதே அதே மாதிரி தான், பேசக்கூடிய வேர்டு தான். ஒரு 400 வேர்ட்ஸ் பக்கம் பேசக்கூடிய வேர்டு. ஆனால் ட்ரெயின் பண்ணணும், சும்மா அது பேசாது. அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் அது வந்து நம்ம கூட இன்ட்ராக்ட் ஆகி நம்ம கூட பேசும். இது ப்ளூ மெக்காவோட காஸ்ட்லி. ஸ்கார்லெட் மெக்கான்னு சொல்லக்கூடிய பஞ்சவர்ண கிளி, இது அதே மாதிரி தான். ரொம்ப எக்ஸ்பென்சிவு. ரொம்ப மெயின்டைன் பண்ணணும். இதுக்கு பாதாம், பிஸ்தா இந்த மாதிரியோட இதுதான் ஃபீடு தான் இதுக்கெல்லாம் கொடுக்கணும். நல்லா இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய பேர்டு, ரொம்ப அழகான பேர்டு. இது வந்து ஒவ்வொரு பெட் லவர்ஸும் அவங்களோட லைஃப் டைம் ஆம்பிஷனாக கூட இருக்கும் இந்த மாதிரி பேர்டு வாங்கலான்ட்டு. வெளியே வந்தாச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி எல்லா வீடியோவும் வரும்.